नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवतसेवयां भगवते उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिके। कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। ஹரே கிருஷ்ண. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? சரியா தெரியுது மத்த தெரியுது மத்த. ஹரே கிருஷ்ண. ஓகே, எல்லாருமே அன்மியூட் பண்ணிக்கோங்க, கூட சேர்ந்து சொல்லுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம முதல் ஸ்கந்தம் 6வது அத்தியாயம் 22வது ஸ்லோகம் பார்க்க போறோம். சக்ருத் யத் யத் தர்ச்சிதம் தர்ச்சிதம் ரூபம் ரூபம் ஏதத் ஏதத் காமாயதே நேக காமாயதே நக நக மத்காம மத்காம சனகை சனகை சாது சாது சர்வான் சர்வான் முஞ்சதி முனிச்சதி கிருச்சயான் கிருச்சயான் சக்ருத் யத்தர்ச்சிதம் ரூபம் யச்சிதம் ரூபம் ஏதத் காமயதே நக காமயதே நக மத்காம சனகை சாது மத்காம சனகை சாது சர்வான் முஞ்சதி ஹ்ருச்சயான் சர்வான் முஞ்சதி கிருச்சயான் சக்ருத் யத்தர்ச்சிதம் ரூபம் சத்கிருத்யச்சிதம் ரூபம் ஏதத் காமயதே நக ஏதத் காமயதே நக மத்காம சனகை சாது மத்காம சாது சர்வான் முஞ்சதி ஹ்ருச்சயான் சர்வான் முஞ்சதி கிருச்சயான் சக்ருத் யத்தர்ச்சிதம் ரூபம் சத்கிருத்யச்சிதம் ரூபம் ஏதத் காமாயதே நக காமாயதே நக மத்காம சனகை சாது மத்காம சனகை சாது சர்வான் முஞ்சதி ஹ்ருச்சயான் சர்வான் முஞ்சதி கிருச்சயான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாராவது ஒரு பிரபுஜி வாசிங்க, வேர்ட் டு வேர்ட் மீனிங். ஹரே கிருஷ்ணா. சக்ருத் ஒரு முறை மட்டுமே, இந்த தற்சிதம் காட்டினேன், ரூபம் உருவத்தை, ஏதத் இது, காமாய ஆசைகளுக்காக, தே உனது, அனக நற்குணவானே, மத் என்னுடைய காம ஆசை சனகை அதிகரிப்பதன் மூலம், சாது பக்தர், சர்வான் எல்லாம் முன்சதி கைவிடுகிறார், இர்சயான் பௌதிக ஆசைகள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு, பிரணாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மொழிபெயர்ப்பு படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி. மொழிபெயர்ப்பு. நற்குணவானனே, ஒரு முறை மட்டுமே நீ என் உருவத்தை கண்டிருக்கிறாய். இது என் மீது உனக்கேற்பட்ட ஆசையை அதிகரிப்பதற்காகவே ஆகும். ஏனெனில் என்னை அடைய நீ எவ்வளவுக்கவ்வளவு அதிகமாக விரும்புகிறாயோ அவ்வளவுக்கவ்வளவு அதிகமாக எல்லா பௌதீக ஆசைகளிலிருந்தும் நீ விடுபடுவாய். ஹரே கிருஷ்ண மாதாஜி. உங்க வாய்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு மாதாஜி. அது போல உங்களோட உச்சரிப்பும் வந்து கணீர் கணீர்னு இருக்கு. ஐயோ, ஈவன் அந்த ஸ்லோகம் இது பண்றது கூட எனக்கு ரொம்ப உடம்பு வந்துருச்சு மாதாஜி, அதனாலதான் எல்லாமே இதாயிடுச்சு.
ரொம்ப அழகா வாசிக்கிறீங்க. அது அப்படியே டக்குன்னு மனசுல பதிஞ்சிருது. அந்த மாதிரி இருக்கு. ஸ்லோக உச்சரிப்பு கூட ரொம்ப அழகா இருக்கு. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி யாராவது ஒருத்தர் வாசிங்க பொருளுரை. ஹரே கிருஷ்ண மாதாஜி ஹரே வாசிக்கிறேன். கிருஷ்ண மாதாஜி. பொருளுரை. ஒரு ஜீவராசியில் ஆசைகளே இல்லாமல் இருக்க முடியாது. அவன் உயிரற்ற ஒரு கல் அல்ல. அவன் நிச்சயமாக செயலாற்றி கொண்டும் சிந்தித்து கொண்டும் உணர்ந்து கொண்டும் விருப்பப்பட்டு கொண்டும் தான் இருக்கிறான். ஆனால் அவனது சிந்தனையும் உணர்வும் விருப்பமும் பௌதீகமானவையாக இருக்கும்போது அவன் பந்தத்தில் சிக்கிக் கொள்கிறான். மாறாக அவனது உணர்வும் சிந்தனையும் விருப்பமும் பகவானின் தொண்டை பற்றியதாக இருக்கும் பொழுது அது அவனை படிப்படியாக எல்லா பந்தத்திலிருந்தும் விடுவிக்கிறது. எவ்வளவுக்கு அதிகமாக ஒருவர் பகவானின் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபடுகிறாரோ அவ்வளவு அதிகமாக அவர் அதற்கான ஆவலை பெறுகிறார். ஆகவே பக்தி தொண்டிற்குரிய தெய்வீக தன்மையாகும். பௌதீக சேவை திகட்டிவிடும். ஆனால் பகவானின் ஆன்மீக தொண்டு திகட்டாது என்பதுடன் அதற்கு ஒரு முடிவும் இல்லை. பகவானின் தீவிரமான தொண்டினால் அவரது தெய்வீகமான இருப்பை ஒருவரால் உணர முடியும். ஆகவே பகவானது தொண்டும் பகவானும் எல்லா விதத்திலும் ஒன்றே என்பதால் அவரை காண்பது என்பது அவரது தொண்டில் ஈடுபட்டிருப்பதை குறிப்பதாகும். உண்மையான பக்தன் பகவானுக்கு உண்மையான தொண்டை தொடர்ந்து செய்ய வேண்டும். அத்தொண்டை எங்கு எப்படி செய்ய வேண்டும் என்ற வழியை பகவான் காட்டுவார். நாரதரிடம் பௌதீக ஆசைகள் இருக்கவில்லை. இருப்பினும் அவர் பகவானிடம் கொண்டிருந்த தீவிர ஆசையை அதிகரிப்பதற்காகவே பகவான் அந்த அறிவுரையை அவருக்கு கூறினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ரொம்ப அழகா வாசிச்சீங்க. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्त राधाकान्त नमस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनतामिनि नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம இந்த பதத்தை நம்ம வேற வித மாதிரி கையாள போறோம். அதாவது பஞ்சவாய வாக்கியா அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அதுல எப்படின்னா ஒரு ஒரு ஸ்லோகம் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா அதுல 5 விதமான விஷயங்களை பாக்குறோம். என்னென்ன அப்படின்னா பிரதிஜ்ஞா, ஹேத்து, உதாரண, உபநய, நிகமன அப்படின்னு 5 விஷயங்கள் இருக்கு. பிரதிஜ்ஞா அப்படின்னாக்கா நம்ம டிக்ளேர் பண்றது. அந்த ஸ்லோகத்தின் மூலமாக பகவான் நமக்கு என்ன கருத்தை சொல்லியிருக்காரு அப்படின்றத நம்ம அதுல டிக்ளேர் பண்றது. அதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்து சொல்றது. ஸோ நிறைய டிஃப்ரெண்ட் நம்ம அந்த ஒரு ஸ்லோகத்தை எப்படி கையாளுறோன்றதை பொறுத்து நிறைய தலைப்புகள் நம்ம எடுக்கலாம். ஸோ இன்னைக்கு இந்த இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன எப்படி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, பௌதீக ஆசை பகவான் மீது கொண்ட அன்பினால் நம்மை விட்டு விலகும். இங்க நம்ம பாக்குறோம் இல்லையா, சர்வான் எல்லா, முன்சத்தினா கைவிடுகின்றார், ருச்சயான் அப்படின்னாக்கா பௌதிக ஆசைகள். சோ இங்க நாரத ரிஷி எப்படி பகவான் மேல இருக்கிற பௌதிக நாரத ரிஷி எப்படி இந்த பௌதிக ஆசைகள்லாம் கைவிட்டு
பகவானே பகவானே வேணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா இருக்கார் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 98 இதுல இருந்து அப்படியே தொடர்ந்து பாக்குறோம். சோ இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, பகவான் மேல இருக்கக்கூடிய அந்த உண்மையான தீவிரமான அன்பானது நம்ம எதற்கு தள்ளுது அப்படின்னாக்கா, இந்த பௌதிக ஆசைகள்லாம் விட்டு அவரே கதி, நம்ம அவர் மேலேயே சரணடைகின்றோம். சோ அததான் இங்க நம்ம பார்க்கணும். சர்வான் முஞ்சதி ருச்சயான், எல்லா பௌதீக ஆசைகளையும் நம்ம கைவிட்ட முடியும். ஓகே. சோ எப்படி நம்ம பகவான் மேல இருக்கிற ஆசைகளை நம்ம கைவிட முடியும்? அதுதான் ஹேத்துனா காரணம். எப்படி இதை பண்ண முடியும்? ஏன் பண்ணணும்? அந்த மாதிரி கூட நம்ம அதை எடுத்துக்கலாம். எப்படி நம்ம இதை பண்ண முடியும் அப்படின்னாக்கா, ஹேத்து அப்படின்னாக்கா, ஆஹ் பகவான் மேல இருக்கக்கூடிய அந்த உண்மையான இன்டென்ஸ் டிசைர், அவர் மேல இருக்கக்கூடிய அந்த தீவிரமான அன்பு நம்மள இந்த பௌதிக பந்தத்துல இருந்து விடுவிக்கும். கரெக்டா சொல்லணும்னா அப்படி சொல்லலாம். பௌதிக பந்தத்துல இருந்து நம்மளை விடுவிப்பது எது அப்படின்னாக்கா, பகவான் மேல இருக்கக்கூடிய அந்த தீவிரமான அன்பு அப்படின்னு பார்க்கலாம். அது உண்மைதானே. இங்க நம்ம பாக்குறோம் மத் காம அப்படின்னாக்கா, மத்னா என்ன? என்னுடைய. காம அப்படின்னாக்கா ஆசை. இங்க நாரத ரிஷி தானே விளக்கின்னு இருக்கார். அவர் சொல்றார், பகவான் மேல இருக்கக்கூடிய அந்த உண்மையான அன்பு நம்மள இந்த மற்ற பௌதீக ஆசைகள்ல இருந்து நம்மள விடுவிக்கின்றது. மத் காம, என்னுடைய காம ஆசைகளை விடுவிக்கின்றது அப்படின்றத அவர் சொல்றார். சோ இங்க என்ன பாக்குறோம்? பகவான் ஒரு தடவை அவருக்கு காட்டி கொடுத்துட்டு டக்குன்னு மறைஞ்சிடுறார். அவருடைய அந்த திவ்யமான ரூபத்தை பார்த்த உடனே நாரத ரிஷி தன்னையும் மறந்து அவரையும் மறந்து அந்த பேரானந்த கடல்ல மூழ்கி இருந்தார் அல்லவா, அவர் காணாம போட உடனே அப்படியே சஞ்சலப்படுறார் அவர். சோ அததான் இங்க சொல்றார். நீங்க அஹ் ஸ்ரீ கிருஷ்ணன் சொல்ற, என்னோட உருவத்தை ஒரு முறைதான் நீ பார்த்திருக்க, ஆனா அந்த ஆசை, அவரை மீண்டும் பார்க்கணும் அப்படின்ற அந்த ஆசையை அதிகரிக்கிறதுக்காக என்ன பண்றாரு? அவர் மறைந்து விடுகின்றார். அப்போ அந்த ஆசை நமக்கு இன்னும் அதிகமாகும். எப்படி? கோபிகள் இருக்கிறதுலயே ரொம்ப அதிகமான அந்த உணர்வு என்ன அப்படின்னாக்கா, நான் அந்த விப்ரலம்ப பாவா அப்படின்னு பாக்குறோம். விப்ரலம்ப பாவா அப்படின்னா என்ன? அதாவது எப்படி சொல்லுங்க மத்தாஜி. பிரிவால ஏற்படுது. இந்த ஆப்சன்ஸ் ஆஃப் பகவான். நமக்கு பிடிச்ச மாணவங்களை பிரிஞ்சனா எப்படி இருக்கும்? ஒரு தலைவனை பிரிஞ்ச தலைவி எப்படி கஷ்டப்படுவாங்களோ, சோ அந்த பாவத்துக்காக அந்த மாதிரியான அந்த பாவம் பாத்தீங்கன்னா, அது ரொம்ப அந்த அன்பை பன்மடங்கு நீட்டித்து கொடுக்குமா அந்த அன்பு. நாங்க பக்தி ரசாமிரதம் படிச்சுட்டு இருக்கோம் இப்ப. சோ அதுல கூட நம்ம பாக்குறோம். அவங்க கேட்பாங்க, இது எதுக்காக நீங்க இந்த விருந்தாவனத்துல இருந்து ஸ்ரீமதி ராதாராணி கோபியர்கள்லாம் விட்டு வரணும், ஏன் இந்த மாதிரியான ஒரு லீலை அப்படின் போது, அது நமக்கு ரொம்ப அதிகரித்து கொடுக்குமா அந்த அன்பு. சோ அதனால அவரையே எப்போ நினைச்சுட்டு இருக்க முடியுமா? இருக்கிறதுலயே ரொம்ப உன்னதமான அந்த உணர்வு விப்ரலம்ப பாவா அப்படின்னு பார்க்கணும். சோ இங்க அதே மாதிரி நாரத ரிஷி பாத்தீங்கன்னா, அவர் மறைஞ்ச உடனே அவருக்கு என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அவரை பார்க்கணுன்ற அந்த ஆசை ரொம்ப அதிகமாயிடுது. இன்டென்ஸ் ஆயிடுறாரு அவர். சோ அதுதான் இங்க பிரதிஜ்ஞான்றது என்னது? நம்ம எல்லா அந்த ஆசையினால நம்ம என்ன பண்றோம்? பௌதீக விஷயம்லாம் அதெல்லாம் ஒரு துச்சமா நம்ம அது மேல இன்ட்ரெஸ்டே இல்லை. நம்ம ஒரே ஆர்வம் என்ன அப்படின்னா, பகவானே மீண்டும் அந்த திவ்யமான ரூபத்தை நான் எப்படி பாக்குறது? ஒரே ஒரு முறை ஒரு செகண்ட் மறைஞ்சிட்டாரே, அதுலயே மனசு நிலைச்சுட்டு இருக்குமா. அப்ப அதை நான் வளர்த்துக்கணும்னா என்ன பண்ண, அவரை திருப்பி பார்க்கணும்னா என்ன பண்ணணும்? சோ அந்த ஆசை நம்ம கிட்ட அதிகமாயிடும், பகவானை பத்தின ஆசைகள். சோ இங்க பொருளுரையில பர்பட்ல பாத்தீங்கன்னா, பிரபுபாது நம்ம ஒரு ஸ்லோகம் எடுத்து கையாளும், நீங்களும் பிராக்டிஸ் பண்ணலாம். ஒரு ஸ்லோகம் எடுத்து கையாளும் போதும் இந்த 5 விஷயங்களை கண்டிப்பா பிரபுபாது நமக்கு மொழிபெயர்ப்புலயோ பொருளுரையிலோ கொடுத்திருப்பார். சோ நம்ம இப்ப என்ன பார்த்தோம்? பிரதிஜ்ஞா பார்த்துட்டோம். அதாவது நம்ம டிக்ளேர் பண்றோம், இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன இது பண்ணிருக்கோம். இதே தலைப்புல இந்த மொழிபெயர்ப்புல வேற என்ன தலைப்பெல்லாம் கூட எடுக்கலாம். எதுனா ஒரு ஐடியா இருக்கா? இப்ப நம்ம ஹரே என்ன கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதா சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கேண்டோ கிருஷ்ண. 1ல அத்தியாயம் 2ல 6வது ஸ்லோகத்துல அது இன்னும் வரும். அது கடைசியா இதோ வர மாதாஜி. அந்த இதுக்கு நம்ம வரோம் இப்ப கடைசியா. சோ இந்த இதுல பாத்தீங்கன்னா, பொருளுரையில அவர் என்ன சொல்றாரு? 2 விஷயம் பார்த்தோம். பிரதிஜ்ஞா பார்த்துட்டோம், ஹேத்து பார்த்துட்டோம். ஹேத்து. பிரதிஜ்ஞானா நம்ம டிக்ளேர் பண்றது, ஹேத்துரா அந்த காரணம். அடுத்தது பாத்தீங்கன்னா,
உபநயா இது வந்து பிராக்டிக்கலா நம்ம பண்ண முடியுமா? அப்ளிகபிளா? இப்ப பகவான் மேல இருக்கக்கூடிய அந்த ஆசைய நம்மளால ரொம்ப இன்டென்ஸா நம்ம பண்ண முடியுமா? கண்டிப்பா பண்ண முடியும். எப்படி பண்ண முடியும்? பகவான் மேல அந்த ஆசைய நம்ம எப்படி வளர்த்துக்க முடியும் அப்படின்னாக்கா, நவவித பக்தி தொண்டு ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், வந்தனம், அர்ச்சனம், ஒண்ணு விட்டுட்டேனே இதுல. பாத சேவனம். பாத சேவனம், சேவை வந்தனம், பாத அர்ச்சனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம் பாக்குறோம் இல்லையா? சோ இந்த உபநயா அப்படின்னாக்க இது இந்த கான்செப்டை நம்ம உபயோகிக்க முடியுமா? கண்டிப்பா. பிராக்டிக்கலா இது அப்ளிகபிளானா கண்டிப்பா முடியும். எப்படி வந்து இது பண்ண முடியும்? பக்தி தொண்டு. ஆனா அது எப்படி சாத்தியம்? ஏன்னா நமக்கு வந்து 2 மாயையில இருந்துடும் இல்லையா? ஒண்ணு யோக மாயா அல்லது மகமாயா. 2மே பகவானுடைய சக்தின்னு தான் பாக்குறோம். சோ நம்மளால அமைதியா இருக்கவே முடியாது. இல்ல ஆசையே இல்லாம நம்மளால இருக்க முடியாது. ஏன்னா அதுதான் நம்மளுடைய சுபாவம். நான் எதுவுமே பண்ணலப்பா அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கேன். அது உட்கார்ந்துட்டு இருக்கதே ஒரு ஒரு வேலை தான் இல்லையா? சோ அதனால மனுஷங்க மனித இந்த இந்த மனித ஜீவராசின்றது வந்து ஒரு கல் கிடையாது. இது வந்து ஆசைகள் கொண்ட ஒரு ஒரு ஜீவராசி. அப்போ எப்பவும் ஏதாவது ஒரு செயல் பண்ணிட்டே இருக்கும். இல்ல அல்லது அதோட மனசால அது என்ன பண்ணும்? எப்பவும் சிந்தித்துக் கொண்டே இருக்கும். எதையோ ஒண்ணு உணர்ந்துட்டு இருக்கும். எது மேலயாவது ஒரு ஆசை. கண்டிப்பா. யாரும் வந்து இல்ல அப்படின்னா இல்ல. இப்ப ஈவன் எல்லா புலன்களையும் அடக்கி மனதை ஒருமுகப்படுத்தி இந்த தியானத்துல இருக்கவங்க கூட என்ன பண்றாங்க? அந்த செயலை செய்றாங்க இல்லையா? பகவானோட ஒடுங்கு விடணும் அப்படின்றதுக்காக கடைசி அந்த சமாதி அப்படின்ற அந்த நிலையை அடையறதுக்காக அவங்களும் அங்க வந்து என்ன பண்றாங்க? புலன்களை கட்டுப்படுத்துறாங்க. மனசை ஒருமுகப்படுத்துறாங்க. நான் எந்த செயலும் செய்யலப்பா அப்படின்னு அவங்க உட்கார்ந்திருந்தாலும் கூட, அங்கேயும் அவங்க ஒரு செயலை செய்து கொண்டு தான் இருக்காங்க. அதுதான் வந்து இந்த ஜீவராசியோட தன்மை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லையா? சோ அந்த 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 தன்மை பௌதிகமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா, அவங்க என்ன பண்றாங்க? அந்த தாழ்ந்த நிலைக்கு போயிடுறாங்க. ஆனா அதை எப்படி நம்ம வந்து ஆன்மீகமாக மாற்ற முடியும் அப்படின்னா சாத்தியம். எப்படி? அந்த பக்தி தொண்டு. அததான் நம்ம நவவித பக்தி தொண்டு பார்த்தோம். சோ அந்த அத்துணை பௌதீக விஷயத்தையும் ஆன்மீகத்துல நம்ம கொண்டு வரும்போது, நம்மளுக்கு கண்டிப்பாக பகவானை அடைய முடியும். இந்த பௌதீக பந்தத்துல இருந்து விடுபெற முடியும். அததான் நம்ம வந்து பார்க்கிறோம் இல்லையா? பகவான் நம்ம அவரை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சா நமக்காக பல்லாயிரக்கணக்கான அடிகளை வந்து பகவான் எடுத்து வைக்கிறார். நம்ம அவர் மேல ஒரு முறை ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நமக்கு வந்து புரோபதர் என்ன சொல்லியிருக்கார்? ஒரு முறை யாராவது பகவானுடைய திருநாமத்தை உச்சாடனம் செய்தாலும் அவங்க எல்லாம் வந்து பக்தர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அதனால நம்மளுடைய இந்த உணர்வும் சிந்தனையும் விருப்பமும் பகவானோட தொண்டை பற்றியதாக இருக்கும் பொழுது இந்த பௌதீக விஷயத்துல இருந்து நாம விடுபடுறோம். அது எப்படி உடனே அப்படியே அட்ட ஸ்ட்ரெச் நடக்கல. படிப்படியாக நம்ம என்ன பண்றோம்? இந்த பந்தத்துல இருந்து விடுபடுகின்றோம். ஏன்னா பக்தி தொண்டு அவ்வளவு ஸ்ட்ராங் ஆனது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம பகவான் மேல வந்து உன்னதமான அன்பு தொண்டில் ஈடுபடுகின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு வந்து ஆஹ் பகவானை அடைய முடியும். பௌதீகமான விஷயங்கள்ல தான் நமக்கு வந்து திகட்டுதல் இருக்கும். அதுலதான் வந்து பார்த்தீங்கன்னா போதும் அப்படின்றது இருக்கும். ஆனா ஆன்மீக தொண்டு திகட்டவே திகட்டாது. நான் எப்ப மீண்டும் பகவானை பார்ப்பேன் அப்படின்ற அந்த ஆர்வம் இருந்துட்டே இருக்கும். அது இல்லாம அது வந்து நித்தியமான ஒன்று. பகவான் நித்தியமானவர். நாம அவர்கிட்ட இருந்து வந்தனால நித்தியமானவங்க. பகவானுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு நித்தியமானது. அந்த உறவுதான் பக்தி தொண்டு. சோ பக்தி தொண்டுக்கும் ஒரு முடிவும் கிடையாது. அதுவும் நித்தியமான ஒன்று. பகவானுக்கும் பக்தி தொண்டுக்கும் எந்த ஒரு வேறுபாடும் இல்லை அப்படின்றத சொல்றார். பகவான் மத்தவங்க எல்லாருக்கும் முக்தி கூட கொடுத்துருவார். ஆனா பக்தி கொடுக்க மாட்டார். ஏன் அப்படின்னா பக்தியை கொடுத்துட்டாருன்னா அவரு நமக்கு வந்து கட்டுப்பட்டவராக மாறிவிடுகின்றார். அதனால பக்தியை கொடுக்கிறது பக்தின்றது அவ்வளவு ஒரு எளிதான விஷயம் இல்லை. மிகவும் அரிதான ஒன்று. சோ இந்த மனித பிறவி எடுத்து நாம கொஞ்சம் கொஞ்சமாக பக்தி தொண்டு செய்து பகவானை அடையணும் அப்படின்றதுதான் வந்து அதுதான் வந்து நிதர்சனம். சோ பகவானுடைய தீவிரமான தொண்டினால் அவருடைய தீவிரமான இருப்பை நம்மால உணர முடியும். அவருடைய பக்தி தொண்டும் பகவானும் எல்லா விதத்திலும் ஒன்றே என்பதனால அவரை காண்பது என்பது அவரது பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பதை குறிக்கின்றது. சோ உண்மையான பக்தன் பகவானுக்கு உண்மையான தொண்டை தொடர்ந்து செய்ய வேண்டும். அதுதான் வந்து நிகமன அப்படின்னாக்கா கன்க்ளூஷன் ஃபைனலா என்ன பண்ணணும்? நம்மளுடைய சுபாவமே வந்து சேவை செய்யறது.
அத மகாமாயாக்கு பண்றோமா, யோகமாயாக்கு பண்றோமா? மகாமாயான்றது இந்த பௌதிக விஷயம். யோகமாயான்றது ஆன்மீகமான சக்தி பகவானுடையது. ஸோ அது வந்து அந்த பகவானுக்கு தொடர்ந்து பக்தி தொண்டு செய்து கொண்டே இருக்கும்போது, நம்மை தூய்மைப்படுத்தி நாம பகவானை அடைகின்றோம். ஸோ நம்ம எப்ப அந்த ஆசை அவருக்கு நான் பக்தி தொண்டு பண்ணணும் அப்படின்ற அந்த ஆசை நமக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா, பகவான் நமக்கு ஒரு சரியான வழியை காட்டுகின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஆ அ எப்படி செய்யணும் அப்படின்றத பகவானே காட்டுவார். எப்படி காட்டுவார்? பக்தர்களின் மூலமாகவும், ஆச்சாரியர்களோட மூலமாகவும், குருவின் மூலமாகவும் நமக்கு அந்த வழியை காட்டுவார் பகவான். ஸோ பகவான் நாரத ரிஷி கிட்ட நம்ம இங்க பார்க்கிறோம். அவர்கிட்ட பௌதிக ஆசைகள் ஏதும் இல்லை அவருக்கு. இருந்தாலும் அவர் பகவான வந்து தீவிரமாக அவர வந்து பார்க்கணுன்ற அந்த ஆசையை இரட்டிப்பதற்காக அவர் என்ன பண்றார்? இந்த மாதிரி ஒரு கணம் தோன்றி அவர் மறைந்து விடுகின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணர். ஸோ இந்த ஃபைனல் கன்க்ளூஷன் நம்ம மத்த ஸ்லோகம் வச்சு சப்போர்ட் பண்ணலாம். அதுல வந்து மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே ஸ்ரீமத் கிருஷ்ணா மாதாஜி. பாகவதம் சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே பாகவதத்துல இருந்து கேண்ட 1ல அத்தியாயம் 2ல பதம் 6லயும் பக்தி தொண்டு எப்படி செய்யணுங்கிறத பற்றி இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ம். வாசிக்கலாமா மாதாஜி? வாசிங்க மாதாஜி, ப்ளீஸ் மாதாஜி. வாசிச்சு மொழிபெயர்ப்பு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 6ல சவை பும்சாம் பரோ தர்மோ யதோ பக்திரதோஷஜே அகைதுகி அப்ரதிகதா யயாத்மா சுப்ரசீததி. மொழிபெயர்ப்பு: எதனால் மனிதன் பரமபுருஷரின் உன்னதமான பக்தி தொண்டை பெற முடியுமோ அதுவே மனித வர்க்கம் முழுமைக்கும் தர்மமாகும். ஆத்மாவை பூரண திருப்திப்படுத்துவதற்கு இத்தகைய பக்தி தொண்டு உள்நோக்கம் இல்லாததாகவும் இடையறாததாகவும் இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே பொருளுரை கிருஷ்ண வாசிக்க. மாதாஜி. வேண்டாம் மாதாஜி, மொழிபெயர்ப்பு போதும். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. தேங்க்யூ So இதுல மாதாஜி. வந்து தேங்க்யூ மாதாஜி. சோ இதுல வந்து நம்ம பாக்குறோம் என்ன, மாதாஜி, மனித பிறவி எடுத்ததே வந்து பக்தி தொண்டுக்காக தான். சொல்லுங்க மாதாஜி. மொத்தம் 5 சொன்னீங்கல்ல மாதாஜி? ஆமா மாதாஜி. ஃபர்ஸ்ட் வந்து பிரதிஜ்ஞா. பிரதிஜ்ஞா. பிரதிஜ்ஞானா நம்ம வந்து டிக்ளேர் பண்றது. பிரதிக்னா ஆமா. திக்ன பிரதிஜ்ஞை. அடுத்து அப்புறம் ஹேத்து. வந்து சூப்பர் ஆசைகளை ஹேத்து. விட்டுறது, பகவானை தேடுறது, ஆசைகளை விட்டுட்டு பகவான்கிட்ட போறது. அதுதான் வந்து பிரதிஜ்ஞா. நம்ம டிக்ளேர் பண்றோம். இந்த ஸ்லோகத்துல எனக்கு வந்து இந்த புரிதல் இருக்குன்னு நம்ம டிக்ளேர் பண்றோம். அப்பனா அந்த அது 2 ஏன் ஒண்ணா மாதாஜி? என்ன மாதாஜி? அந்த 2 பிரதிஜ்ஞாங்கிறதும் ஆசைகளை விடுபடுறதுங்கிறதும் ஒண்ணு. இல்ல. ஆக்சுவலா இந்த 5 தலைப்புகள், அதனாலதான் இந்த பஞ்சவாய வாக்கியான்னு சொல்றோம். இந்த 5 தலைப்புகளை நம்ம எல்லா ஸ்லோகத்துக்குமே கையாளலாம். அப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன நம்ம டிக்ளேர் பண்றோம்? நீங்க நாளைக்கு நீங்க வந்து கிளாஸ் எல்லாம் எடுக்கும்போது இது உதவியா இருக்கும். நான் ஏற்கனவே பிரபுஜியோட கிளாஸ் அதுக்குதான் அட்டென்ட் சந்தேகமா பண்ணதுனால நான் இருந்தது நினைச்சேன். மாதாஜி, அதுக்குதான் ஆ, ஆ. கேட்டேன். ஓகே. சாரி மாதாஜி. பிரதிஜ்ஞான்றது நம்ம தலைப்பு நோ சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பக்தி துண்டுல சாரின்றதே இல்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தலைப்பு நம்ம கொடுக்குறோம் இல்லையா? அந்த தலைப்பு தான் வந்து பிரதிஜ்ஞா. நம்ம டிக்ளேர் பண்றோம். இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தலைப்பு கொடுக்கலாம்? அந்த தலைப்பு நம்ம கொடுத்தோம்னா ஏன் கொடுக்குறோம் அப்படின்றதான் வந்து ஹேத்து. அத வந்து பிராக்டிகலா நம்ம கொடுக்குற அந்த தலைப்பு பிராக்டிகலா அந்த இதோட சாரம் வந்து பிராக்டிகலா அப்படின்னு பாக்குறது தான் வந்து உபநயா. அதுக்கு நம்ம எக்ஸாம்பிள் கொடுக்குறோம் இல்லையா? அதுதான் வந்து உதாரணம். ஏன்னா அது நவவித ஒண்ணுத்துக்கும் நமக்கு இருக்கு இல்லையா? ஸ்ரவணம் யாரு பண்றாங்க? கேக்குறது யாரு பண்றாங்க? ரொம்ப சிரேஷ்டமா அது மட்டுமே இருக்காங்க இல்லையா? நம்ம வந்து பார்க்கலாம். பரீட்சித் மகாராஜர் சுகதேவ கோஸ்வாமி கிட்ட இருந்து இப்ப ஒரு சில துருவன்னு எக்ஸாம்பிள் கொடுக்குறோம். ஆமா. உபநயா சாரி உதாரணனாக்கா எக்ஸாம்பிள் கொடுக்குது. சோ எக்ஸாம்பிள். இந்த ஸ்லோகத்துக்கு உண்டான அந்த தலைப்புக்கு ஏற்றாற் போல நம்ம வந்து எக்ஸாம்பிள் கொடுக்கிறோம். சோ எக்ஸாம்பிள் அந்த இங்க நம்ம என்ன வேணா எடுத்துக்கலாம். நான் எடுத்துட்டது இங்க நவவித பக்தி தொண்டு. கடைசியா நிகமன அப்படின்னா நம்ம வந்து கன்க்ளூட் பண்றோம். ஃபைனல் கன்க்ளூஷன். சரிங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி, தேங்க்யூ மாதாஜி. பிரபுஜி, பக்தி தொண்டுவோட அந்த ஸ்லோகம் சொல்றீங்களா? 12வது சாப்டர் 2வது அத்தியாயம். ரவிக்குமார் பிரபு இருக்கீங்களா? இருக்கு மாதாஜி. வாசிக்கிறீங்களா பிரபு? 12th சாப்டர் 2nd ஸ்லோகம். எடுத்துட்டீங்களா? எடுத்துட்டேன் மாதாஜி. அந்த ஸ்லோகம் வாசிங்க, மொழிபெயர்ப்பு வாசிங்க. மய்யாவேஷ்ய மனோயே மாம் நித்ய யுக்தா உபாசதே சரத்தயா
பரையோ பேதாஸ் தேமே யுத்தமோ யுத்தமா மதாக. நான் தவறுதலா அப்ப 10.2 எடுத்து வச்சுட்டேன் மகாராஜ். நோ ப்ராப்ளம் ப்ரோ, நோ ப்ராப்ளம். இப்ப கரெக்டா தான் வாசிக்கிறீங்க. ஓகே நான் மகாராஜ். தான் உங்களுக்கு அனுப்ப மறந்துட்டேன், சாரி ப்ரோ. ஓகே ஓகே. இது இந்த வேர்ட் டு வேர்ட் மீனிங் படிக்கவா? மொழிபெயர்ப்பு மட்டும் வாசிங்க. ஓகே. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள். ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா பிரபு. எவ்வளவு அழகா கன்க்ளூட் பண்ணிட்டாங்க இங்க இல்லையா? எப்பொழுதும் பக்தி தொண்டுல இருக்கிறவங்க என்னது என்னுடைய தன்னுடைய மனதை பகவான் மேல நிலைநிறுத்தி பக்தி தொண்டு பண்றாங்க, அவங்க வந்து எப்பவும் எனக்கு பிரியமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இதுதான் வந்து நிகமன கன்க்ளூஷன். இது நாளைக்கு நீங்கெல்லாம் கிளாஸ் எடுக்கும்போது உதவியா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் சரி இதை நம்ம ஒரு தடவை ப்ராக்டிக்கலா பண்ணலாமே. அது இல்லாம அடுத்த ஸ்லோகம் கிளாஸ் இப்ப கொஞ்சம் லேட்டு தானே, அதனால கொஞ்சம் நான் வந்து அதீதமா எனக்கு கொடுத்த அந்த இதை வந்து உபயோகப்படுத்திட்டேன், மன்னிக்கணும். ஓகே, ஸோ இந்த 5 விஷயங்களை பார்த்தோம். ஸோ இன்னையோட சாரம் என்ன, என்ன புரிதல் இருக்கு, யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு செய்யுளை எடுத்தா ஒரு பதமா எடுத்தோம்னா அதுல வந்து முதல்ல இது பிரதிஜ்ஞா, அதாவது இல்ல அது ஆசைகளை கேட்கும். அதான் கேக்குறீங்க மாதாஜி. இந்த இல்ல அது பரவாயில்ல, அவங்க சொல்லட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இன்னைக்கு பார்த்த இந்த ஸ்லோகத்தோட சாரம் என்ன அப்படின்னு நான் கேட்டேன். எவ்வளவுக்கு பௌதிக நான் சொல்லிட்டு இருக்கேன்ல. இருங்க ஒரு நிமிஷம். சொல்லுங்க மத்தஜ். அடுத்தா நீங்க சொல்லுங்க. சொல்லுங்க மத்தஜ், நீங்க சொல்லுங்க, அந்த 5 விஷயங்களை சொல்லுங்க. பிரதிஜ்ஞாவை வந்து முதல்ல ஆசைகளை வரவேற்றல், அதாவது டிக்ளேர் பண்றது, அதை வந்து வெளியில சொல்றது. அடுத்தது ஹேத்துங்கிறது பகவான் மேல இருக்கக்கூடிய அன்பு, அதாவது மத்காமம் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பை வெளிப்படுத்துவது. அடுத்தது நிகமனங்கிறது நிகமனன்றது லாஸ்ட். ஆக்சுவலா இது வந்து எல்லா ஸ்லோகத்துக்கும் பொருந்தும். இந்த தலைப்புல நம்ம எடுத்து பேசலான்றத நம்ம சொல்றோம். பிரதிஜ்ஞா, ஹேத்து, நிகமனம் வந்து கடைசி. மத்த 2 விஷயம் நடுவுல இருக்கிறது உபநயா. மாதாஜி வெயிட் பண்ணுங்க, அவங்க சொல்றாங்கல்ல, அப்புறமா நீங்க சொல்லுங்க. தெரியல மாதாஜி, உபநயா எழுதல நான். உபநயா, உபநயா. 4வதா இருக்கிறது உதாரண. 4 வந்து உதாரண, கடைசியா நிகமன. அதனாலதான் 5 விஷயங்கள் இருக்கிறதுனால பஞ்சவாய வாக்கியா அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? ஓகே, இது வந்து இன்னைக்கு ஜஸ்ட் நம்ம பார்த்தது. ஆனா இதோட உபநயாங்கிறது நவபக்தி தொண்டா? இல்ல உதாரணம்ன்றது எக்ஸாம்பிள். நான் இங்க எடுத்துட்டது வந்து உதாரணம்ன்றது எக்ஸாம்பிள் நம்ம கொடுக்கணும். இந்த பக்தி தொண்டு பிராக்டிஸ் பண்ண முடியுமா? இன்டென்ஸ் டிசைரை வளர்த்துக் கொள்வதன் மூலமாக, பகவான் மேல தீவிரமான அன்பை வளர்த்துக் கொள்வதன் மூலமாக மட்டுமே ஜட உலகத்துல இருந்து விடுபட முடியும். சோ நான் இப்ப என்ன கேட்டேன் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த ஸ்லோகத்துல என்ன புரிதல் இருக்குன்னு கேட்டேன். மாதாஜி நான் சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதாவது எவ்வளவுக்குள்ள நம்ம வந்து பௌதீகத்தின் மேல ஆசை வைக்கிறோமோ நிச்சயம் நம்மளால பகவானுக்கு தொண்டும் செய்ய முடியாத, பார்க்க முடியாது. நாரதருக்கு வந்து அந்த ஒரு க்ஷணம் வந்து பகவான் வந்து அப்பியர் பண்ணி தன்னை காமிச்சிட்டு போகும்பொழுது இன்னும் பார்க்கணுங்கிற அந்த ஆசை ஏற்படுது. அப்ப பகவான் சொல்றாரு, நீ ஏன் உனக்கு நான் ஒரு க்ஷணம் காட்சி அளித்தேன் அப்படின்னா, அப்பதான் நீ என்னை பத்திய இன்னும் அவரை பார்க்கணும் அந்த ஆவல் ஏற்படும். அப்போ நீ உன்னுடைய மீதிய ஆசைகளை எல்லாம் விட்டுட்டு என் மீதிலேயே போக்கஸ் பண்ணுவ. அதனாலதான் நான் உனக்கு ஒரு க்ஷணம் காட்சி கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி, ரொம்ப அழகா நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. நான் சொல்லுவேன் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. அதாவது பக்தி தொண்டு, இடையறாத பக்தி தொண்டு செய்ய செய்ய பௌதிக ஆசைகள் எல்லாம் தானாகவே மறைந்துவிடும்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஹரி ஹரே ஹரி ஹரி போல் ஹரி போல். சூப்பர் மாதாஜி. ஸோ இதுதான் நம்மளுடைய இப்ப சாரம் இன்னைக்கு பார்த்தது. நம்ம இதுல இன்னும் நிறைய விஷயங்கள் வேற மாதிரி கூட கொண்டு வரலாம். பக்தி தொண்டு மட்டுமே நமக்கு வந்து உறுதியானது, அந்த மாதிரி நிறைய தலைப்பு கொடுக்கலாம். ஆனா இன்னைக்கு நம்ம எடுத்து வாதிட்டது வந்து இதுதான், சரிங்களா? வாஞ்ச கல்பதருப்யஷ கிருபா சிந்து பேவச்ச பதிதானா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதி கி ஜெய். நித்தாய் கௌர பிரேமநந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. இன்னொரு தேங்க்யூ நாள் இந்த மாதாஜி. பக்தி தொண்டை மட்டும் ஒரு சின்ன ஒரு லெக்சர் கொடுத்துங்க மாதாஜி. அதை எப்படி கண்டிப்பா. செய்யணும், ஏன் செய்யணும், அதனால நமக்கு என்ன, வாட் ஆர் த பெனிஃபிட்ஸ் அப்படிங்கறது மட்டும் அந்யாபிலாஷிதா சூன்யம். அது அத கொஞ்சம் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் விளக்கமா சொல்லுங்க மாதாஜி. ஒரு நாள் இஃப் யூ பண்ணலாம் மாதாஜி, பண்ணலாம் மாதாஜி. ஹேவ் டைம். கண்டிப்பா கண்டிப்பா அப்ப மாதாஜி. ஒரு எங்களுக்கு நாள் ரொம்ப நம்ம பிளான் பண்ணலாம். அது ஒரு தேங்க்யூ ஸோ மச் ஹாப்பியா மாதாஜி. இருக்கும். ஒரு கான்செப்ட் முடிஞ்ச மாதிரி எங்களுக்கு தோணும். பண்ணலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ ஹரே மாதாஜி. இப்ப கிருஷ்ண நம்ம வந்து மாதாஜி. ஹரே கிருஷ்ண சூப்பர் மாதாஜி. மாதாஜி. யார் இப்ப நம்ம இது பண்ணணும், ஹோஸ்ட் பண்ணணும் மாதாஜி? புஷ்பா மாதாஜி ஒரே மாதாஜி. நிமிஷம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி யார் இப்ப நம்ம ஹோஸ்ட் பண்ணோம்? பிரேமா மாதாஜி பண்ணுங்க. பிரேமா ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்களே, இது அவங்க தானே? எனக்கு பண்றேன். அப்ப ஏற்கனவே ஹேண்ட் ரைஸ் பண்ணவங்க யாரு? ஓகே ஓகே. பிரேமா மாதாஜி தமிழ்னு போட்டிருக்கீங்களே, பண்றேன். நீங்க தானே மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. பரம ரெண்டு பிரேமா மாதாஜி இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே பிரேமா ஒண்ணுதான் மாதாஜி இருப்பாங்க. ஓகே. இப்ப அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்களே, உங்களை நான் ம். ஹோஸ்ட் பண்றேன் மாதாஜி. பண்ணுங்க. ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. சர்வா பிரபு வந்து ஹோஸ்ட் பண்ணிருக்கேன். நீங்க கிளாஸ் எப்போ முடிப்பீங்க? இப்ப இது பண்றது 7:30 மணிக்கு முடிப்போம் மாதாஜி. 7:30யா? ஆமா. ஆமா மாதாஜி. ஓகே. நான் என்னோட அந்த இது லைவ் ஸ்டாப் பண்ண முடியல, இது கண்டினியூ ஆகுது. பரவாயில்ல, நீங்க பண்ணுங்க. ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் லீவ் ஆயிக்கிறேன். அடுத்து நாங்களா தான் பாடுவோம் மாதாஜி. ஓகே. பட் இருந்தாலும் அது லைவ் போகுது, இதோட கண்டினியூஷனா போகுது. நான் ஸ்டாப் பண்ண முடியல எனக்கு. நீங்க பண்ணுங்க. ஓகே, நான் லீவ் பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நன்றி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம என்ன பண்ணலாம் மாதாஜி? ஹோஸ்ட் வெளியில போயிட்டு வந்து அது லைவ் கட் ஆயிட்டு மாதாஜி. அப்படியா அப்படியா பிரபு? கட்டாயிருமா? ஆமா, அது கண்டினியூ ஆகுமே. கட் ஆயிட்டா நல்லதானே. பிரேமா மாதாஜி. ஹோஸ்ட் வந்து வேற யாருக்காவது வரும். பிரேமா மாதாஜி ஹோஸ்ட் ஆக்கியிருக்கோம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. நீங்க தான் பண்ணணும் மாதாஜி, நீங்க தான் பண்ண முடியும். பிரேமா மாதாஜி தான் இருக்காங்க ஆல்ரெடி. அவங்க இருக்காங்க பிரபு. போயிட்டாங்களா யார் மாதாஜி? போறாங்க வெளியில இப்ப? மாதாஜி? மாதாஜி போயிட்டாங்க. நீங்க ஹோஸ்ட், ஆமா. நீங்க ஆரம்பிங்க. லைவ் நின்னு இருக்கா, நின்றுச்சா மாதாஜி? சரி. லைவ்ல தான் இருக்கு மாதாஜி. லைவ் போயிட்டு இருக்குங்க மாதாஜி. அது கட் ஆமா. பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க மாதாஜி. ஆனா நீங்க க்ளோஸ் பண்ணுங்க. ஐயே. நீங்க கிளாஸ் எடுங்க. அது கண்டினியூட்டியா தான் போயிட்டு இருக்கும். சரி, நீங்க பிரேமா மாதாஜி பாட்டு சொல்லித்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்ரீ பாகவதம் ஸ்ரீ படிப்போம். சசி சுதாஷ்டகம் படிக்கலாமா? சொல்லுங்க, சொல்லித்தாங்க மாதாஜி. நமக்கு ராகமும் வரல, இருந்தாலும் சொல்லு. லலிதா மாதாஜி கூப்பிடலாமா? அவங்க இருக்காங்களான்னு கூப்பிடலாம் பாருங்க. மாதாஜி. கூப்பிடுங்க மாதாஜி. நீங்க கூப்பிடுங்க இல்ல மாதாஜி. ஹரே அவங்க கிருஷ்ணா. இருக்காங்களா? இருக்காங்க, லலிதா மாதாஜி இருக்காங்க. இருக்காங்களா? இருக்காங்க, லைன்ல இருக்காங்க, மியூட்ல இருக்காங்க. எங்க லலிதா லலிதா கண்ணன்? கண்ணன் இருக்காங்கல்ல, லலிதா அவங்களும் கண்ணன் இல்ல, லலிதா லலிதா நாராயணன் மாதாஜி. நாராயணன். ஓகே. கால் பண்ணுங்க மாதாஜி, வருவாங்க மாதாஜி. இந்த பாப்போம் எங்க மாதாஜி. நம்பர் இல்லையே, உங்க நம்பர். நான் ட்ரை பண்றேன் மாதாஜி. நீங்க அது வரைக்கும் பாடிட்டு இருங்க. நவகௌரவம். வேற தெரிஞ்ச பாட்டு பாடுங்க மாதாஜி, அவங்க வந்து சொல்லி தரட்டும். வேண்டாம், அது சரி. ஏமா இல்ல, ஸ்ரீ ஸ்ரீ சசி சுதாஷ்டக அது பாடுங்க.
அதுதான் பாடினேன், வேண்டாங்கிறாங்க மாதாஜி. இல்ல ஏன் இல்ல வேண்டான்னு சொல்லல, நீங்க அஹ், பட் சரியா வரலன்னு சொன்னீங்களா, அதுக்காக சரி. பாடுங்க மாதாஜி, தெரிஞ்ச நான் ட்ரை பண்றேன், நான் அங்க வர்றாங்களா கேட்கறேன். அடுத்தது என்ன பண்ண? பாடுங்க மாதாஜி, நீங்க பாடுறல பாடுங்க மாதாஜி. பாடி பாக்குறேன் மாதாஜி, வருதா இல்லையான்னு பார்க்கலாம். பாடுங்க பாடுங்க. முதல்ல இது ராகம் பிடிப்படணும், அப்புறம் பார்க்கலாம். நவகௌரவம் நவகௌரவரம் நவ புஷ்பசரம் அப்படி மாதாஜி. நவகௌரவரம் நவ புஷ்பச்சரம் நவபாவதரம் நவலாஸ்யபரம் நவஹாஸ்யகரம் நவஹேமவரம் பிரணமாமி சசி சுதகௌரவரம் பிரணமாமி சசி சுதகௌரவரம் நவ பிரேமயுதம் நவநீ இது வரல மாதாஜி, ராகம் வரல. நவநீத சுக ரைட்டு தான். அந்த 3வது வரிய மட்டும் கொஞ்சம் ஹையில எடுக்கணும். நவ நவதாவில நவ இல்ல ஃபர்ஸ்ட் நவஹாஸ்யகரம் நவஹேமவரம் நவஹாஸ்ய அதாவது முதல் பேராவில் இருக்கு பாருங்க, நவஹாஸ்யகரம், அந்த 3வது லைன் மட்டும் கொஞ்சம் மேல, மீதி 3 அத கொஞ்சம் தூக்கி பாடினேன். தூக்கி பாடணும். நவ அவ்வளவுதான். கௌரவரம் நவ புஷ்பச்சரம் நவபாவதரம் நவலாஸ்யபரம் நவலாஸ்யகரம் நவஹேமவரம் பிரணமாமி சசி சுதகௌரவரம் பிரணமாமி சுஷி சுதகௌரவரம் நவ பிரேமயுதம் அது நவநீத முதல் தடவை பாடுங்க, 2 தடவை 3 தடவை பாடுங்க, அப்பதானே எல்லாரும். என்ன சொல்றீங்க? ஐயோ, ஃபர்ஸ்ட் பேராவியே 2 தடவை 3 தடவை பாடுங்கம்மா. நவ கௌரவரம் நவ புஷ்பச்சரம் நவபாவதரம் நவலாஸ்யபரம் நவஹாஸ்யகரம் நவஹேமவரம் பிரணமாமி சுசி சுதகௌரவரம் பிரணமாமி சசி சுதகௌரவரம். நவகௌரவரம் நவ புஷ்பசரம் நவபாவதரம் நவலாஸ்யபரம் நவலாஸ்யகரம் நவஹேமவரம் பிரணமாமி சசி சுதகௌரவரம். ஹர பக்தி பரம் ஹரி பக்தி பரம் ஹரிநாமதரம் ஹர ஜப்யகரம் ஹர நாம பரம் நயினே சுததம் பிரணயாத்ருதரம் பிரணமாமி சுசி சுத கௌரவரம் பிரணமாமி சசி சுத கௌரவரம் சததம் ஜனதா பவதா பவரம் பரமார்த்த பராயண லோகபகதிம் நவலோகஹரம் ஜெகதாபஹரம் நவலேக நவலேகரம் ஜெகதாபகரம் பிரணமாமி சுசி சுத கௌரவரம் பிரணமாமி சுசி சுத கௌரவரம். பிரேமா மாதாஜி, லலிதா மாதாஜி வந்துட்டாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்களதான் பாத்துட்டு இருந்தோம் மாதாஜி. ரொம்ப சாரி மாதாஜி. இது இன்னைக்கு ஏகாதசியில கொஞ்சம் சீக்கிரமா இருந்து ஜபத்தை முடிக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பண்ணலாம் இல்லையா இன்னைக்கு ஏகாதசின்னு சொல்லிட்டு அது பண்ணிட்டே இருக்கும்போது இது மறந்து போயிடுது எனக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது என்ன கோஹோஸ்ட் பண்றேளா? அப்ப இந்த ஷேர் பண்ணலாம். எப்படி பண்ணணும் மாதாஜி? என்னோட பேருக்கு இந்த எதிரில பாருங்க ஒரு 3 டாட்ஸ் இருக்கும் பாருங்க. பார்ட்டிசிபென்ட்னு கீழே இருக்கும் பாருங்க. இந்த பார்ட்டிசிபென்ட்ல கிளிக் பண்ணா என் பேர் வரும். அந்த பேருக்கு எதிர வந்து 3 டாட் அந்த கர்சரை கொண்டு போகணும். தட் இஸ் நீங்க அந்த மவுஸ்
நேச்சுரல் வேர்ட். அந்த பாயிண்டரை கொண்டு போனோம்னா அங்க 3 டாட்ஸ் வரும். அதுல வந்து கிளிக் பண்ணோம்னா மேக் கோஹோஸ்ட்னு வரும். இல்ல உங்ககிட்ட லிரிக்ஸ் இருக்குன்னா பரவாயில்ல, எல்லாரும் அவ புக்கை பார்த்துன்னு படிக்கலாம். கோர்ஸ் பண்ணா நான் அதை ஷேர் பண்ணலாம் வேற வேணும், அதனாலதான் கேக்குறேன். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அவங்க லீவ் பண்ணிட்டா நீங்க ஹோஸ்ட் அப்படி ஆயிடலாமா? ஆகுமா? ஓகே, அவங்க நான் லீவ் ஆகிட்டுமா மாதாஜி? லீவ் பண்ணிட்டு ஜாயின் பண்ணுங்க. நான் லீவ் ஆயிட்டு வரேன். லீவ் சரி. ஆயிட்டு ஜாயின் பண்ணுங்க மாதாஜி. சரி சரி. இதோ மாதாஜி லீவ் ஆனா ஐ திங்க் கிளாஸ் க்ளோஸ் ஆயிடும். இருங்க இருங்க இருங்க. கிளாஸ் க்ளோஸ் ஆயிடும்னு நினைக்கிறேன். இல்ல அவங்க எண்ட் பண்ணல